मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சனபூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மாம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ச தே விஹித கர்மசயா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராதஸ்மராமி பவதீயம் காரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयं कारविन्दं मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம். அவரோட ஜாகோபின்னு சொன்னிருந்தான் அந்த வெள்ளக்காரன். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து குறைஞ்சது 6000 வருஷத்துக்கு உள்ள வேதம் ஏற்பட்டிருக்க முடியாதுன்னு அவ சொன்னான். ஆனா இப்ப பாக்கி வெள்ளக்கார எல்லாரும் சேர்ந்து வெள்ளக்கார மாத்தமே இல்ல, வெள்ளக்காரா சொன்னா அதை காட்டில் நம்மளவா இன்னும் சீக்கிரத்துல அதை காட்டில் இன்னும் குறைக்கிறதுக்கு நம்ம தேசத்துல இருக்கிறவா ஆசைப்படுறா, நாமும் அகம்பாவப்பட வேண்டாம்னுட்டோம். அதனால இவெல்லாம் சொல்றது இப்ப தீர்மானமா ரொம்ப பழைய இருக்கிறதுக்குள்ள பழைய வேதமா இருக்கிறது 1500 BC அதான் இருக்கிறதுக்குள்ள வேதத்துக்குள்ள பழைய புஸ்தகம் 1500 BC சொல்றா. அவ திலக்கும் ஒரு ஜாகோபிங்கிறவரும் 6000 வருஷம் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, இப்ப என்னவோ சில நட்சத்திரங்கள் இருக்கு ஆகாசத்துல 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரங்கள்ல இந்த இப்ப உத்தராயணம் தட்சிணாயணம் இதெல்லாம் இப்ப வந்துட்டு இருக்க அந்த உத்தராயணம் தட்சிணாயணங்கள்லாம் இந்த சூரியன் சின்ன நட்சத்திரத்தில் இருக்கிற காலத்துல உத்தராயணம் வந்தது அப்படின்னுட்டு இப்போ இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்குது சூரியன் இருக்கிற காலத்துல உத்தராயணம் வருது. இப்போ அப்போ வேதத்துல என்ன சொல்றதுக்கு, ஏதோ ஒரு நட்சத்திரத்துல உத்தராயணம் ஆரம்பிச்சதுன்னு வேதத்துல சொல்லியிருக்கு. இதுக்கே ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தைய வேற ஒரு நட்சத்திரம் இருக்கணும், அதுக்கு ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தைய வேற ஒரு நட்சத்திரம் இருக்கணும். அந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்துவானா வேதத்துல இந்த நட்சத்திரம் இருக்கிற காலத்துல உத்தராயணம் ஆரம்பிச்சது அப்படின்னு. உத்தராயணமோ விஷு புண்ணியகாலம், ஒன்னு கொண்டு சோமா ராத்திரியும் பகலும் சோமா இருக்கிறதுக்கு விஷு புண்ணியகாலம்னு பேரு. ராத்திரி ரொம்ப ஜாஸ்தியாயும் பகல் ரொம்ப குறைச்சலா இருக்கிற நாளைக்கு உத்தராயணம்னு பேரு. இந்த நாளெல்லாம் அப்ப சூரியன் எந்த நட்சத்திரத்துக்கு நேரம் இருந்தான் அப்படின்னு இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்கு, 1000 வருஷத்துலேருந்து வேற ஒரு நட்சத்திரமா இருந்திருக்கணும், அதுக்கு வந்து வேற ஒரு நட்சத்திரமா இருக்கணும். இதெல்லாம் பார்த்து வேதத்துல ஒரு நட்சத்திரம் சொல்லியிருக்கு. அந்த நட்சத்திரத்தை பார்த்தோம்னா நட்சத்திரத்துல இந்த உத்தராயணம் வந்தது, இந்த நட்சத்திரத்துல விஷு வந்தது அப்படின்னு சொல்லிருக்கிறத பார்த்தா 6000 வருஷத்துக்குள்ள அந்த மாதிரி சந்தர்ப்பம் ஏற்படவே இல்லை அந்த நட்சத்திரத்துல அப்படின்னு இலக்கில் குறைஞ்சது 1000 வருஷத்துக்கு இருக்கணும்னு. இன்னொத்தும் போயிட்டு பாக்குறப்போ 24000 வருஷத்துக்கு முந்தி இருந்த ஒரு குறிப்பு ஒன்று ஆப்படுறது வேதத்துல அப்படின்னு இன்னொத்தம் எழுதியிருக்கான் சேர்ந்தாப்புல. ஆனா நான் சொல்றது என்ன கேட்டா 24000 இல்ல 6000 இல்ல வேதத்துக்கு. நம்ம பெரியவாள் என்ன சொல்றாருனா சிருஷ்டி காலத்திலேயே வேதம் ஒரு சப்த ரூபமா ஆரம்பிச்சுடுறது, அது லோகம் பிரளயம் வர காலத்துல வரைக்கும் இருக்கு, அதுக்கப்புறம் பிரளயத்தோட பிரளயமா அடைஞ்சு போறது, உலகம்லாம் புரிய ஏற்படுற காலத்துல வேத சப்தமும் சேர்ந்து உண்டாருது, அந்த வேத சப்தத்துல இருந்தான் அந்த நாகத்துல இருந்தா பிரபஞ்சங்கள்லாம் பிரிஞ்சும் பிரம்மா சிருஷ்டிக்கிறார் அப்படின்னு நம்ம புஸ்தகத்துல இருக்கு. எல்லாரும் எந்த கவியோ எந்த சாஸ்திரம் எழுதுறவனோ பாக்கி வேதம் எழுதுறவனோ வேதத்துக்கு பாஷம் எழுதுறவனோ யாரா இருந்தாலும் இப்ப 50-60 வருஷத்துக்கு முந்திருந்தோம் எம் புஸ்தகம் எழுதினாலும் உலகம் ஏற்படுற காலத்துல வேதம் சேர்ந்தாவில் ஏற்பட்டது, பழைய காலத்துல திரும்பி மறைஞ்சு போறது, உடனே திரும்பி உலகத்துல சிருஷ்டி ஆரம்பிக்கிற காலத்துல வேதம் தான் முதல்ல உண்டாச்சு, அதுக்கப்புறம் தான் லோகம் உண்டாருது அப்படின்ட்டு இப்படிதான் நம்ம புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அது தமிழ் புஸ்தகத்துல எழுதினாலும் சரி, அது மகாராஷ்டிர புஸ்தகம் எழுதினாலும் சரி, தெலுங்கு புஸ்தகம் எழுதினாலும் சரி, இதைத்தான் வேதம்ங்கிறது சிருஷ்டி ஒரு சிருஷ்டியில ஆரம்பிச்சு பிரளயத்தோட முடியறதுன்ட்டு நமக்கு எழுதியிருக்கு. அது எப்போன்னு கேட்டா அதுக்கு வருஷ கணக்கு சொல்லியிருக்கு, அந்த வருஷ கணக்கும் ஜியாலஜி வருஷ கணக்கும் ஒன்னா இருக்கு. வேதத்தினுடைய கணக்கு பார்த்தாலும் இவா 1500 BCங்கிறாள், அந்த BCங்கிறதுக்காலும் கொஞ்சம் அதிகமா தான் போகணும்னுட்டு ஒருத்தர் 6000 வருஷங்கிறா, ஒருத்தர் 24000 வருஷங்கிறா. 6000 வருஷம் 24000 வருஷம்னு அவளும் தீர்மானம் பண்றதுனால கேட்டா இந்த விஷு புண்ணியகாலமும் உத்தராயண புண்ணியகாலமும் ஏதோ ஒரு நட்சத்திரத்துல சூரியன் இருக்கிற காலத்துல அது 24000 வருஷத்துக்கு முந்திதான் இருந்திருக்கணும்னுட்டு தீர்மானம் பண்றா. அது ஒருவரம் தான் வந்திருக்கும் அப்படி, அதுக்கு முந்தி 24000 வருஷத்துக்கு முந்தி அந்த நட்சத்திரம் வந்துதான் இருக்கணும். அதனால அதை கொண்டு ஒன்றும் தீர்மானம் பண்ண முடியாது நமக்கு. அதனால அப்படி ஒரு நட்சத்திரத்தில் இருந்துங்கிறதுனால மாத்திரம் இன்னும் வருஷம். ஆனா இவ 1100 சொல்றாள், அதையானு கொஞ்சம் தள்ளி போடலாமேங்கிற ஒண்ணுதான் சந்தோஷம் இதுங்கிறதுல. அதனால அதுதான் தீர்மானம்னு சொல்ல முடியாது வேதத்தில் இருக்கு. பாக்கியில எல்லாம் குழந்தை பிள்ளையா இப்பதான் ஏற்பட்டது லோகம்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா இப்ப வர வர சயின்ஸ் சயின்ஸ் பாக்குற காலத்துல ஏதோ மண்ணை பார்த்தாலும் ஒரு மரத்தை பார்த்தாலும் கூட ஓஹோ இது என்ன ஒரு பானையை பார்த்தாலும் கூட 10000 வருஷம் இருக்கும் போது இருக்கு, 20000 வருஷம் இருக்கும் போது இருக்கேன்னு இப்ப சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறா. ஒரு எலும்பு பார்த்தா ஒரு சமுதிரத்தில் இருக்க முடியாத ஒரு திவிங்கிலத்தினுடைய எலும்பு பார்த்தா இன்னும் இது 10 வருஷம் இருக்கு, 10 வருஷம் இருக்கு, 30000 வருஷம் ஆச்சு, 40000 வருஷம் ஆச்சு. இப்போ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் அதிக கணக்கு சைஃபர் கொஞ்சம் கூட சேர்க்கறதுக்கு ஆரம்பிக்கிறா. இப்போ பாக்கியெல்லாம் 1000-2000 கிறிஸ்துவ மதம் ஏற்பட்டனால உலகம் ஏற்பட்டாலே 5000 வருஷம்னு கணக்கு பண்ணிவிட்டாதான் அதுலேருந்து. அதுலேருந்து நமக்கு எத்தனையோ கோடி கோடி வருஷங்கள் ஆச்சு ஒரு மன்மந்திரம், அப்புறம் கல்பம், அதுக்கப்புறம் எத்தனையோ யுகம் சேர்ந்து 4 மகாயுகம், 74 மகாயுகம்ட்டு கல்பம், அதுக்கப்புறம் மன்மந்திரம் கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம கணக்குக்கும் அந்த கணக்குக்கும் ஒன்றா வருதுன்னுட்டு என்ன நிறைய நிரூபணம் பண்ணியிருக்கா. இப்போ ஜியாலஜினுடைய கணக்கும் உலகத்தில் நம்ம புராணத்தில் இருக்கிற உலக சிருஷ்டி கணக்கும் பிரம்மாவனுடைய ஆயுஷ் கணக்கும் இது சமமானமாக இருக்குதுன்னு இப்போ தீர்மானம் பண்ணியிருக்கா. அதனால இந்த வேதத்தை பற்றி
கடைசியில் எவ்வளவு திலக்கு சொன்னாலும் அவன் வெள்ளக்காரன் கூட ஒருத்தன் அவளோட சேர்ந்து ஜாகோபின் ஒருத்தன் ஆரம்பிச்சோம் அவனு சொன்னாலும் பாக்கி இருக்கிற வெள்ளக்காரளோ நம்மளோ நம்ம குழந்தைகளுக்கு இப்போ டெக்ஸ்ட் புக் எழுதிக்கிறாள் அவளோ அவள் எல்லாரும் இதை ஒத்துக்கிறதே இல்லை. கடைசியில் எவ்வளவு குறைச்சி சொல்கிறானோ கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 1500 வருஷத்துக்கு முந்தி தான் வேதம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தா அப்படின்னுட்டு எழுதியிருக்கான். அதைத்தான் நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி வச்சுருக்கோம். அதனால பாட புஸ்தகம் இவன் என்ன பார்த்தாலாத இவன் எங்கேருந்து கணிச்சாத அப்படின்னு நமக்கு ஒன்று தெரியணும் இல்லையோ, அது தெரியறதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காவ. அதாவது இப்போ உபநிஷத்துன்னு சில பாகங்கள் இருக்கு வேதத்தில், அப்புறம் சூத்திரங்கள்னு அதுக்கப்புறம் அநேக ஆபஸ்வர சூத்திரம், ஆசிராயண சூத்திரம், வியாசருடைய பிரம்மசூத்திரம், இப்படி பாணினியுடைய வியாக்கரண சூத்திரம், அப்படி சூத்திர சூத்திரங்களாக சில இருக்கு நம்ம சம்ஸ்கிருதத்தில். அந்த சூத்திரத்தை தவிர அப்புறம் ராமாயணம் மகாபாரதம் இப்படி ஸ்லோகங்களாக சில புஸ்தகங்கள் இருக்கு. இந்த ஸ்லோகங்களாக வந்த புஸ்தகங்களுக்கும் சூத்திரமாக இருக்கிற புஸ்தகத்துக்கும் அதுக்கப்புறம் உபநிஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பாஷைக்கும் அதை காட்டிலும் மூலத்தில் இருக்கக்கூடிய ருக்வேதத்தில் இருக்கக்கூடிய சம்ஹீதனுடைய பாஷைக்கும் ஒரு பாஷைக்கு பாஷை கொஞ்சம் வித்தியாசம் வந்துருக்கு. அதனால அந்த ஸ்டைல் அதுக்கு ஷைலின்னு வேறு சம்ஸ்கிருதத்தில், நடைன்னு வேறு தமிழில். இந்த நடைக்கு இப்போ இருக்கிற நடை இருந்துச்சு, அதுக்கு முந்தி இருக்கிற நடை இருந்துச்சு. இந்த நடைகளை பார்த்துவானா இப்போ இந்த ராமாயண பாரத புராணங்கள் இருக்கணும், புராணத்தினுடைய ஒரு நடைக்கு ராமாயணத்தினுடைய, ராமாயணத்தினுடைய பாரதத்தினுடைய நடை, நான் பாரதத்தினுடைய சூத்திரத்தினுடைய நடைகள், சூத்திரத்தினுடைய காட்டிலும் பிராமணத்தினுடைய நடைகள், பிராமணத்தினுடைய காட்டிலும் சமீத்தினுடைய நடைகள், இதெல்லாம் கொஞ்சம் வேறுபட்டிருக்கு. அதாவது இப்போ நமக்கு செய்யுள்ள சங்கநூலில் இருந்த நடை வேற, அதுக்கப்புறம் பின்னால் இருக்க முடியாத கம்பராமாயணத்தினுடைய நடை வேற, கம்பராமாயணத்துக்கப்புறம் இப்போ சமீப காலத்தில் பாரதம் அர்த்தம் வெள்ளிபுத்தூர் அர்ப்பாரதம் இப்படி அந்த மாதிரி அந்த நடை வேற. இப்போ அதை காட்டிலும் எடுத்தால் தாய் மாணவரி மாணவர் இவாளுடைய நடை வேற, இப்போ நாம் எழுதுகிற நடை வேற, இப்போ நாம் குழந்தைகளுக்கு கொடுக்குற நடை வேற, இப்படி நடை இப்படி தமிழில் மாறின்ட்டு இருக்கோம். இங்கிலீஷ்லேயும் ஓல்டு இங்கிலீஷ் வேற, அதை காட்டிலும் சாக்சன் இங்கிலீஷ் வேற, இப்போ இருக்கிற இங்கிலீஷ் வேற, இப்போ 60 வருஷத்துக்கு முந்தைய இங்கிலீஷ் வேற, இப்போ இருக்கிற அமெரிக்க இங்கிலீஷ் வேற, இதுகள்லாம் வந்து வெவ்வேறு தினசா மாறின்ட்டு வர மாதிரி இவ ஒவ்வொன்றும் ஒரு மாறலுக்கு ஒரு மாற்றுக்கு ஒரு 200 வருஷமாவது இருக்கணும், இப்போ இருக்கிற மாற்றுக்கு ஒரு 200 வருஷம் இருக்கணும், அந்த மாதிரி தேஞ்சு தேஞ்சு போகிறது பாஷை. அதனால ஒரு 500 வருஷத்துக்கு முந்தைய எப்படி பேசிகிட்டு இருந்திருக்கு, எப்போ நூல்கள் எந்த மாதிரி நடை இருக்கோ அந்த மாதிரி நடை இப்போ இல்லை, இப்போ இருக்கிற நூல்களுடைய நடை வேறையாக இருக்குது. அதனால் தேஞ்சு தேஞ்சு வந்திருக்கு ஒரு பாஷை. அதனால் இந்த சம்ஹிதை, பிராமணம், சூத்திரம், ராமாயணம் இந்த 4 முக்கியமாக வச்சுருந்தோம்னா, பாரதம் இதை வச்சுருந்தோம்னா, இது ஒன்றுக்குன்னு தேயறதுக்கு இப்போ இதே மாதிரி இப்போ நம்முடைய பாஷையில் தேயறதுக்கு எத்தனை வருஷம் கொடுக்குறோமோ, நம்முடைய பாஷை தேயறதுக்கு ஒரு நடையிலேருந்து இன்னொரு நடை தேயறதுக்கு எத்தனை வருஷம்னா சுமார் 200 வருஷம், 150 வருஷத்தில் மாறுறது ஒரு நடைமுறை. அதனால் இந்த வேதங்கள்லையும் வேதம் முதற்கொண்டு ராமாயணம் வரைக்கும் இருக்கிற சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அந்த நடை இருக்க, அந்த நடை மாறுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு 200 வருஷம் கொடுப்போம். அதனால் கிறிஸ்து பிறக்கிற சமயத்தில் தான் ராமாயணம் பாரதம் இதெல்லாம் உண்டாயிருக்கணும், அது ஒரு தீர்மானம், அவளுக்கு தீர்மானம். நம்ம புஸ்தகத்தில் அப்படி இல்லை, அதுலேருந்து நம்ம புஸ்தகத்தில் பாரதம் வந்து துவாபரத்தினுடைய முடிவில் கலியுகனுடைய ஆரம்பத்தில் அது 5000 உலகம் சிருஷ்டியாச்சுன்னு கிறிஸ்துவம் எந்த டைம் சொல்கிறானோ அந்த டைம் தான் நமக்கு பாரதம் உண்டாச்சுன்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். ராமாயணங்கள்லாம் திரேதாயுகத்திலேயே ராமனுடைய சமான காலத்திலேயே சொல்கிறான்னு அதுக்கு எத்தனையோ 15000 வருஷம் இருக்கும். இவ்வளோ கணக்கு பண்ணுறது ராமாயண பாரதங்கள்லாம் கிறிஸ்து பிறந்து பிறந்ததுக்கப்புறம் 100 வருஷத்துக்குள்ளேயோ இல்லை அதுக்கு 100 வருஷத்துக்கு முந்தியோ அப்படி இப்படியே பின்னால் இருக்கிறதுனால ராமாயண பாரதங்கள்லாம் இருக்கட்டும்னு அதை தீர்மானமாக வச்சுட்டு அதுக்கு முந்தி 4 நடை இருக்கு, ஒவ்வொரு நடைக்கு ஒரு திட்டமாக ஜாஸ்தி கொடுத்தாலும் 200 வருஷம் கொடுப்போம், அதனால் ஒரு 200 வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட வேணாலும் சாவகாசம் கொடுப்போம்னு கைதிட்டமாக கொடுத்து 1500 BC தான்னு கைதிட்டத்தை தீர்மானம் பண்ணிட்டாவா. அதனால் பாக்கி நீங்கள் என்ன நட்சத்திரம் இருக்குது, என்ன வான சாட்சி இருக்குது, அப்படி என்ன விஷு இருக்குது, உத்தராயணம் இருக்குது, புண்ணியகாலம் இருக்குதுன்னு சொன்னாலும் இது நல்ல பிரபலமான பிரமாணம், பாக்கியெல்லாம் ஊகிச்சு இப்படி எழுதியிருக்காக பாட்டுக்கும். அதுக்கென்ன இந்த மாதிரி நட்சத்திரம் ஒரு 1000 வருஷத்துக்கு இவ்வளோ தூரம் மாறுறது நட்சத்திரம்னு சொன்னால் இத்தனை வருஷத்துக்கு முந்தைய நட்சத்திரம் இருந்திருக்கலாம்னு ஊகமாக இன்னும் எழுதப்படாதா? அதனால் இன்னைக்கு இது முக்கியமான பிரமாணம், இது நடைமுற பாஷையினுடைய நடைமாறுறது முக்கியமான பிரமாணம். அதை விட்டுவிட்டு எங்கேயோ ஒரு குறிப்பு இருக்குதுன்னா அந்த குறிப்பை கொண்டு வேதத்தினுடைய காலத்தை நிர்ணயம் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவள் என்ன கரடியாக கத்தினா கூட அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னுட்டு வெள்ளக்காரில் ஒரு 5-6 பேர் சொல்லிவிட்டாள்னுட்டு இப்போ அவள் சொன்னாலோ சொல்லலையோ நாம் இன்னும் தீர்மானம் பண்ணியிருக்கோம். அதை பற்றி இத்தனை வருஷம் தான் ஆச்சுன்னுட்டு நம்ம தீர்மானம் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். இது
இதுக்கெல்லாம் மாறுதலா எனக்கு தோணின்னு இருக்கு. ஏன்னா பழைய பேர் ஞானத்தினாலாம் எல்லாத்தையும் மாறுதலா தோணின்னு இருக்கு எனக்கு. இது என்னத்தினாலன்னா, இது ஒரு ஒரு பாத்திரத்தை நித்தியம் இங்கே படத்துல சமையல் நேவேத்தியத்துக்கு சுவாமிக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். திருப்பதியில, ஸ்ரீரங்கத்துல, ஜெகநாதில் மண் பாத்திரமா வச்சோம். அதுலேருந்து ஒரு பெரிய நித்திய அன்னதானம் நடக்கிற சத்திரத்துலேயோ இல்லையோ, நித்தியம் நிறைய நேவேத்தியம் பண்ணுற கோவில்லையோ பாத்திரங்கள்லாம் உபயோகப்படுத்து நித்தியம் தேய்ச்சிண்டு சிண்டு அஞ்சாறு தடவை நன்னா தேய்ச்சி சுத்தமாக தேய்ச்சிண்டு சிண்டு பாத்திரங்கள்லாம் ரிப்பேர் பண்ண வேண்டி வந்துடும். இந்த ரயில் அடியில் பக்கத்தில் சத்திரம் இருந்ததுன்னா, அங்கே கிணறு இருந்ததுன்னா, இப்போதான் பைப் வந்துட்டுது. பைப் வரத்து முந்தி கிணத்துலேயே இதெல்லாம் எடுக்கிற காலத்தில் இந்த செம்பு இழுத்து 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 செம்போ தோண்டியோ குடமோ இழுத்து இழுத்து அந்த கிணத்து கட்டையில் வச்சு வச்சுருந்தா ஒரே குழியாக போயிருக்கும். அது பூ சீக்கிரத்தில் குழியாக போயிருக்கும். அது இப்போ வந்து டிஸ்ட்ரிபோர்ட்லேயோ கிராமாந்தரங்களில் கிணறு வெட்டுறால அந்த கிணத்து கட்டையெல்லாம் அப்படியே இருக்கு. அது அங்கே ஒத்துரும் ஜலம் இழுக்கிறதும் இல்லை, இழுக்கிற இடத்துல கட்டுற வெட்டுறதும் இல்லை கிணறு. அது அப்படியே இருக்கு. பழைய நாளில் இருந்ததுன்னா அதே மாதிரி பாத்திரங்கள் நித்தியம் வந்து நிறைய சமையல் பண்ணி நைவேத்தியம் நிச்சயம் பண்ணிட்டு வந்த வாழ்க்கை நித்தியம் 1000 பேர் சாப்பிட்டு இருக்க முடியாத இடத்துல பார்த்தோம்னா பாத்திரங்கள்லாம் ஒரு 4 மாதத்தில் தெரிஞ்சு போயிடும். திரும்பியும் பாத்திரத்தை அடிச்சு அடிச்சு பண்ணி தான் ஆகணும். அதனால எப்போ வருஷத்துக்கு ஒரு தரம் ஏதோ கல்யாணத்துக்கு பாத்திரம் எடுக்கிறதுன்னு பலனில் போட்டிருக்க முடியாத பாத்திரங்கள் சீக்கிரம் தெரியாது. அந்த மாதிரி இப்போ எல்லாரும் பேசிண்டு நித்திய காலம் இருந்தால் வழங்கிட்டு சகல ஜனங்களும் பேசிண்டு தெரிஞ்சவா தெரியாதவா படிச்சாதவா படிக்கவா எல்லாரும் பேசிட்டு இருக்க முடியாத பாஷைகள் எவ்வளவு வருஷத்தில் தேஞ்சு போகிறதோ ஒரு முறையிலேருந்து இன்னொரு நடைமுறையை இதே திட்டத்தை ஏதோ ரொம்ப ஜாக்கிரதையாக ரசிச்சுட்டு யாரோ ஸ்நானம் பண்ணிட்டு வந்து ஆச்சமனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை சொல்லணும், அது இல்லாமல் சொல்லப்படாது, பாக்கி சொத்து சொன்னால் பாவம் அப்படின்னு அதுலேயும் ரொம்ப படித்த ஆள் தான் அதை சொல்ல வேண்டியது, அவ்வளவு நிமித்தத்தோடு சொல்ல வேண்டியது என்று இருக்க முடியாத வேத சப்தங்களுக்கு இப்போ இங்கே கடத்தருவில் தேயிற சாமான்கள் இருக்க இந்த மாதிரி ஒரு சாமான்களுக்கு இது கொடுக்குற திட்டத்தை இவா கொடுத்து தீர்மானம் பண்ணுறதே முதல்ல அசட்டுத்தனம்ட்டு எனக்கு முதல்ல தோன்றது. இவா என்ன இந்த பாஷையினுடைய செயலியை தீர்மானம் பண்ணி இதுக்கு டைம் தீர்மானம் பண்ணுறோம்னு நஷ்ட ஜாதகம் நினைக்கிறாள். இது இது ரொம்ப அசட்டுத்தம், இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. எங்கேயோ அது பாட்டுக்கு இருந்தால் அது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு ரிப்பேர் இல்லாமல் இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள் மாத்திரம் எடுக்கிறது, பாக்கி நாள்லாம் வச்சுக்கிறது ஜாக்கிரதை பூட்டி வச்சு விடுறதுன்னு வச்சுட்டு இருக்கிற சாமான பரனில் வச்சுருக்கக்கூடிய பாத்திரங்களாக இருந்ததுனா அது தேவையே தெரியாது. அதனால் அவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சுட்டு இருக்கார் நமக்கு வேதத்தை. அதனால வேதத்தை எல்லாரும் உபயோகப்படுத்தின்னு இருக்கிற ஒரு பாஷையில் இருந்தானா பகு சீக்கிரத்தில் தெரிஞ்சு போயிடும். இப்போ தமிழ் தெரிஞ்சதுக்காக இங்கிலீஷ் இன்னும் தெரிஞ்சு கிடக்கு. அதனால தமிழக்காக இன்னும் ஜாஸ்தி உலகத்தை பழகிறது இப்போ இங்கிலீஷ் பாஷை. ஹிந்தி தேயறது கணக்கு வழக்கு இல்லை. அதனால் அங்கே ரொம்ப ஜனங்கள் பேசிகிட்டு இருக்கா, அதுவும் ரொம்ப தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த தேயற பாஷைங்கிறதெல்லாம் ஜாஸ்தி ஜனங்கள் படிக்காதவா படித்தவா எல்லாரும் பழகி பழகி இருந்தானா அதனுடைய திட்டத்துக்கும் இப்போ வேதத்தை ரொம்ப ஆசமனம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு நியமத்தோட தப்பை கையில் வச்சுட்டு ஒட்டி வச்சுருந்தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க முடியாது ஒரு பாஷையே. அதில் பாக்கி இருக்க முடியாதுலாம் தெரியாத வாழ்லாலும் பிராகிருத பாஷையை உபயோகப்படுத்தணும். அந்த மாதிரி ரொம்ப படித்தவாளும் சிஷ்டாலாவும் இருக்கிறவா தான் அந்த பாஷையை உபயோகப்படுத்தணும்னு அவ்வளவு ஜாக்கிரதையாக பூட்டி வச்சுட்டு இருக்க முடியாத பாஷை தேயறதுங்கிறது இந்த தேயறதுக்கும் அந்த தேவடைக்கும் திருஷ்டாந்தம் சொல்லி இதுலேருந்து நஷ்ட ஜாதகம் கணிக்கிறதுங்கிறத நன்னா இல்லைன்னு எனக்கு தோணித்து. அதனால இந்த வேதத்தை வேத சப்தத்தை எவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சாளுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் பார்த்தேன். இந்த வேதத்தை சொல்லணுமானா, வேதத்தை வேதாத்தியனம் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ராத்திரியும் பகலுமா நற்று பண்ணினா தான் ஒரு வேதம் நற்று வருது. இப்போ இருக்கிறதுல ஒரு 5-6 வேதம் இருக்கு, 4 வேதம்னு பேர். ஒவ்வொரு வேதத்துலையும் அநேக சாக்கி கலைகள் இருக்கு. சாமி வேதத்துக்கு 1000 கலைன்னு பேர். இப்போ 2-3 கலைதான் இருக்கு. இப்போ முந்தா நாள் ஒரு வடக்கு தேர்ந்து கூட ஒரு சாமி வேதியை திறந்துருந்தா இருக்கு சௌராஷ்டிரத்துலேருந்து. அவர் ஒருத்தர் தான் முழுக்க உத்தியானம் பண்ணவர் அந்த தேசத்தில் இருக்கிறார். இன்னும் 2-3 பேர் கொஞ்சம் இருக்கா. இவர் கொஞ்சம் சாஸ்திரமும் படித்து வேதமும் படித்து வருவார். அதே மாதிரி சாமவேதத்திற்கு 1000 கிளைகள் இருந்திருக்கு, யஜுர்வேதத்துக்கு 101 கிளைகள் இருந்திருக்கு, ருக்வேதத்துக்கு 21 கிளைகள் இருக்கு, ருக்வேதத்துக்கு அசரணவேதத்துக்கு 11 கிளைகள் இருந்திருக்கு. இதுகளெல்லாம் இப்போ பாக்கி இருக்கிறது
ரிக்வேதத்தில் ஒன்று தான் இருக்கு. அப்புறம் அசரண வேதத்தில் இங்கே இந்தியாவுக்குள்ளே ரெண்டு மூணு பேர் இருக்கா, அதுவும் ஒரு கலை தான் இருக்குது அந்த பதினொன்றுலையும், அந்த ஒரு கலையில் கொஞ்சம் இருக்கா. இந்த யஜுர்வேதத்தில் மூணு கிளை இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. சாமவேதத்தில் ரெண்டு கிளை இருக்குது, ஏதோ பேருக்கு ஒத்த ரெண்டு பேர் இருக்கா, மூணாவது கிளை, அவ்வளோதான், அவ்வளோ குறைச்சல் இருக்குது. அந்த வேதங்களையும் அத்தியனம் பண்ணுறதுக்கு ஒரு 8 வருஷம் 10 வருஷம் ஆகுது. அந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுல பதம் பதமாக பிரித்து வேறு அத்தியனம் பண்ணுறான். வேதம் தேயாமல் இருக்கிறதுக்கு சொல்கிறேன், அது அவ்வளவு நியமமாக அத்தியனம் பண்ணுறதுன்னு மாத்திரம் இல்லை, பதம் பதமாக பிரித்து ஒரு தடவை, முதல்ல முழுக்க வேதத்தை அத்தியனம் பண்ணிவிட்டு பதம் பதமாக பிரித்து ஒரு தடவை அத்தியனம் பண்ணுறான். அதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் கிரமம்னுட்டு ஒரு பதத்தை அடுத்த பதத்தோட சேர்த்து ஒரு தரம் சொல்கிறது, அதுக்கு அடுத்த பதத்தை அதுக்கு மேலே சேர்த்து சொல்கிறது, அதுக்கு கிரமம்னு பேர். அப்புறம் ரெண்டு பதத்தை எடுத்துட்டு அதுக்கு ஒரு 2 பதத்தோட மேல் 2 பதத்தோட சேர்த்து அப்புறம் திருப்பி கொண்டு வந்து அப்படி ஒரு தரம் சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்து அப்புறம் திரும்பியும் கிரமமாக சொல்கிறது. ஒரு தரம் முன்னால் போகிற அப்படி சொல்கிறது 2 பதத்தை, 4 பதத்தை சேர்த்து சொல்கிறது, அப்புறம் 4 பதத்தையும் திருப்பி சொல்கிறது, அதுக்கப்புறம் திரும்பியும் கிரமமாக சொல்கிறது, இதுக்கு ஜட்டைன்னு பேர். அதுக்கப்புறம் கணம்னுட்டு 3 பதத்தை எடுத்துக்கிறது, அதில் ஊர்வதமாக ஏற்றிண்டு ஏற்றிட்டு வர்றது, அதுக்கப்புறம் திருப்பி இறக்கிட்டு வர்றது, இறக்கினதுக்கு அப்புறம் ஏற்றினு கூட சேர்த்துட்டு போகிறது, அப்படி கணம்னு பேர். இவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சுட்டு அந்த வேதத்தை ரட்சிச்சுட்டு இருக்கா வேதத்தை. அதனால தான் வேதமானது என்றைக்கு ஏற்பட்டதுன்னு தெரியாமல் எந்த புஸ்தகத்தில் பார்த்தாலும் புஸ்தகம்னு எங்கே பார்த்தாலும் என்ன வேத வாக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. இவ்வளவு நான் சொல்றதெல்லாம் வேதத்திலான் இருக்கு, எந்த சுவாமி எடுத்தாலும் வேதத்திலான் இருக்கார் வேர், முருகன் எடுத்தாலும் வேதத்தினுடைய பொருள் தான் வேர், அம்பழா எடுத்தாலும் வேதத்தினுடைய அம்பிகை தான் வேர், பெருமாள் எடுத்தாலும் வேதத்தினுடைய பெருமாள் தான், சுவாமி எடுத்தாலும் வேதத்தினுடைய சுவாமி தான் அப்படின்னுட்டு எதை எடுத்தாலும் எந்த புராணத்தை எடுத்தாலும் எந்த சாஸ்திரத்தை எடுத்தாலும் வேதம் வேதம் வேதம்னு அதுக்கு முந்தி அது எந்த நாளோ அது தெரியாது. அதனால எத்தனை வருஷம் மலைக்கு போ, இங்கேருந்து பார்த்தோம்னா தென்னை மரத்துக்கு கண்ணா கொஞ்சம் தூரம் தான் இருப்பார் சந்திரன் சூரியன் நமக்கு தோன்றது. அப்புறம் தென்னை மரத்தில் ஏறிவிட்டோம்னா அப்புறம் ரொம்ப தூரம் போயிடுறாரு. அப்புறம் மலை இருந்தாலும் அந்த மலை கிட்ட இருப்பேன்னு தோன்றது. அங்கே போனால் இங்கேருந்து எவ்வளோ வருஷம் இருக்கா அவ்வளோ வருஷம் தான் இருக்கா அண்ட மலைக்கு முடிச்சுலையும் சந்திரன் சூரியாளவா. அந்த மாதிரி தான் நம்ம கெட்டாத எவ்வளோ தூரம் போனாலும் அதுக்கு மேலே போயின்னு இருக்கு காலத்தில் வேதங்கிறது. அதனால அந்த வேதத்தில் இப்போ இந்த பதங்கிரமஞ்சட்டேகனங்களத்தை தவிர இன்னும் என்ன சொல்லிருக்கா, இதான வேதத்தில் 4 வேதம் முழுக்க எத்தனை எழுத்து இருக்கோ, எழுத்தெல்லாம் ஒவ்வொரு எழுத்தையும் வச்சுண்டு ஒவ்வொரு எழுத்தையும் ஒரு ஒரு வாக்கியம் இருந்ததுதானே அதை பதம் பிரிக்கிறது, அந்த பதத்தில் எழுத்தை தனியாக பிரிக்கிறது, இத்தனை எழுத்து இருக்குதுலேன்னுட்டும் அதில் உயிரெழுத்து எழுது மெய் எழுத்து எழுதுன்னு பிரிக்கிறது. அந்த உயிரெழுத்து மெய் எழுத்துக்கு அது எந்த இட, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் எத்தனை மாத்திரா காலம், எத்தனை மாத்திரை இருக்குது. ஒரு மாத்திரைன்னா இதுக்கு பேர் கண்ணிமை பொழுதும் கை நொடி பொழுதும்னு சொல்லி, ஒரு கண் எமை கொட்டுறதுக்கு ஒரு மாத்திரைன்னு வேறு, ஒரு கை நொடிக்கு ஒரு மாத்திரைன்னு வேறு. இதில் ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்து உச்சாரணம் பண்ணுறதுக்கும் நடுவில் இந்த ஒரு எழுத்து உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, இது ஆங்கிறது உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, காங்கிறது உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, அங்கிறது உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, க்ரான்னு ஒன்று காம்பவுண்ட் எழுத்து இருக்கு சம்யுக்தாட்சரம், அதை உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, க்வக்த்ரம் இக்த்ரான்னு 3 எழுத்து சம்யுக்தாட்சரம் இருக்கு அதுக்கு எத்தனை மாத்திரை, ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் எத்தனை மாத்திரை, ஒரு எழுத்துக்கு ஒரு பதம் முடிஞ்சதானா அந்த பதம் முடிஞ்சதுக்கும் அடுத்த பதம் முடிஞ்சதுக்கும் எத்தனை மாத்திரை அப்படின்னு இந்த மாத்திரை லட்சணம்னு மாத்திரை கணக்கு. அதுக்கப்புறம் இந்த மாத்திரை கணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு எழுத்தும் இந்த சரீரத்திலேருந்து எந்த இடத்துலேருந்து உண்டாருது, அதுலேருந்து நாக்கில் எந்த இடத்துலேருந்து உண்டாருது, ஹிருதயத்தில் அந்த நாக்கிலேயோ உதட்டுலேயோ அல்லது மேலே மூர்த்தான்னு பேர், இது கண்டத்துலேயோ அல்லது பல்லுலேயோ, இதுகளெல்லாம் காற்று உள்ள பூந்து இன்ன சப்தம் உண்டாருது. இப்போ தா தானா இதுக்கெல்லாம் தந்தம்னு வேறு, தன் தாங்கிறது தாங்கிறது ரெண்டும் பல்லில் பல்லில் சம்மந்தப்பட்டு தான் தா தா இதெல்லாம் உண்டாகணும். அதனால தான் பல்லுக்கே தந்தம்னு வேறு, பல்லுக்கு பல்லில் உண்டாக எழுத்திருக்க அந்த எழுத்தையே பல்லுக்கு பேர் வச்சுட்டான். அதனால் இந்த தா இன் தா மூணும் தான் சொல்லுங்க தான் சொல்லுங்க நான் சொல்லுங்க பல்லுக்கு சம்மந்தப்படாமல் சொல்லுங்க போகும் சொல்ல முடியாது. கானா பல்லுக்கு சம்மந்தப்பட வேண்டாம். அதனால் இந்த மாதிரி யான்னா பல்லுக்கு சம்மந்தப்பட வேண்டாம். இந்த தந்தம்ங்கிறத தந்தம்னா பல்லுன்னு அர்த்தம், அதுக்கு
அதுல தா தா மூணும் இருக்குது. மூணும் பல்லுன்னு அர்த்தம் இருக்கு. பல்லு பல்லுங்கிறதுக்கு இயற்கையான பேர் தந்தம் தான். அதே மாதிரி பான் சொன்னா உதடு. அதனால பா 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 மா இவ்வளவும் உதட்டு உதடு ரெண்டும் சேரணும். ஆனா உதட்டுல காத்து அடிக்கணும். அந்த காத்து இப்ப காங்கிறோம் காங்கிறோம். அந்த காங்கிறப்போ காத்து எந்த இடத்துல இருந்து வரணும், காங்கிறப்போ உள்ள எவ்வளவு இன்னும் கொஞ்சம் அழுத்த ஆழத்துல இருந்து வரணும், அது எந்த இடத்துல இருந்து வர்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்வரம் வேற. ஸ்வரத்துல இந்த சங்கீதத்துல சப்த ஸ்வரம் இருக்கு, அதே மாதிரி வேதத்திலையும் ஸ்வரங்கள் இருக்கு. நாலு ஸ்வரம் இந்த ஸ்வரம் இருக்கு. இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்வரமும் சங்கீத ஸ்வரமும் எந்த ஸ்வரம் இது இதுக்கும் அதுக்கும் எந்த இடத்துல சம்பந்தம்? அந்த சங்கீத ஸ்வரமோ வேதஸ்வரமோ இயற்கையினுடைய ஸ்வரத்துக்கு எங்க சம்பந்தப்படுறது அப்படின்னு. இயற்கையினுடைய ஸ்வரம்னு சொன்னா சாரி காமா பாதான்னு சொல்றோம். சான ஷட்ஜம்னு அர்த்தம். ஷட்ஜம் எது சொல்றதுன்னா மயில் சொல்றது ஷட்ஜம். ஷட்ஜம் மயூரோவதத்தின்னு அமரவே இங்க சம்ஸ்கிருத டைரக்டர் இங்கிலீஷ் டிக்ஷனரியிலேயே ஷட்ஜம்ங்கிறது மயில், ஒரு மயிலை கொண்டு உட்காந்து வச்சுக்கோ, ஒரு காலமாட்டை கொண்டு உட்காந்து வச்சிருக்கோ, ஒரு குதிரை கொண்டு உட்காந்து வச்சு, ஒரு ஆட்டை கொண்டு உட்காந்து, இன்னொன்னு மயில் காலமாடு கா காந்தாரம் அதான் ஆடு, ஒரு குயில் யானை இவ்வளவையும் உட்காந்து வச்சுட்டா இவ்வளவையும் சத்தம் போட சொல்லு. அப்ப ஹார்மோனி மாதிரி சாரி காமா பாதானின்னு சொல்றதுக்கு ஆரம்பிக்கும். அது இவ்வளவையும் சேர்த்து இயற்கையில இந்த சங்கீதத்தினுடைய ஸ்வரமும் இந்த இயற்கையினுடைய ஸ்வரமும் எந்த ஸ்வரத்துக்கு எந்தெந்த சப்த ஸ்வரங்கள்ல எது சம்பந்தமா இருக்கு, அந்த ஸ்வரத்துல வேதஸ்வரம் எதோட சம்பந்தப்படுறது, அப்போ இந்த எந்த எழுத்து வேதத்துக்கு சொல்றோமோ அந்த எழுத்துக்கு எந்த இயற்கை ஸ்வரமும் எந்த சங்கீத ஸ்வரமும் இதுக்கு சம்பந்தப்படுறது அப்படின்னு ஸ்வரத்தையும் சுத்தப்படுத்தி மாத்திரா காலத்தையும் சுத்தப்படுத்தி காத்து எந்தெந்த இடத்துல இருந்து உண்டாக வேண்டியது, நாக்கிலோ நாக்கோ பல்லோ உதடோ கண்டமோ மூர்தாவோ இதெல்லாம் டான்னு தலையில் அடிக்கணும், அந்த மாதிரி இதில் எதில் சம்பந்தப்படுறது, அதுக்கு நாதியிலேருந்து காத்து வரணும், ஹிரதயத்திலேருந்து காத்து வரணும், இங்கேருந்து காத்து வரணும், எதுக்கு எப்படி காத்து வந்தால் இந்த சப்தம் வரும் அப்படின்னு இவ்வளவையும் ஒவ்வொரு எழுத்துக்கும் தயார் பண்ணி வேதத்தில் இருக்கக்கூடிய சகல எழுத்துக்கும் அந்த மாதிரி ஒரு வேதத்தில் அதுக்கப்புறம் அத்தியனம் பண்ணுறான். பதம் கிரமம் கணம் ஜட்ட கனம் இவ்வளவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் வர்ணம்னு பேரு, வர்ண வர்ண சுத்த வர்ண கிரமம்னு பேரு. எழுத்து எவ்வளவு இருக்கு இந்த பதத்துல, ஒரு பதத்தை எடுத்துக்க ஒரு வாக்கியத்துல எழுத்து எவ்வளவு இருக்கு, அதுல உயிர் எழுத்து எவ்வளவு இருக்கு, மெவெழுத்து இருக்கு, அதுல மாத்திரா காலம் ஒன்னுக்கு ஒண்ணு எவ்வளவு நாழி, எவ்வளவு ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு நாழி இருக்கு மத்தியில, அது எவ்வளவு நாழி உச்சாரணம் பண்ணணும் அந்த எழுத்த, அதுக்கு இன்னொன்னுக்கும் இருக்கு அதுல எத்தனை நாழி இருக்கு, அந்த எத்தனை நாழி இருக்கு, அந்த எழுத்து உச்சாரணம் பண்றது எந்த இடத்துல இருந்து வரணும், இங்க எந்தெந்த அவயவங்கள் அதுக்கு சேரணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்வரம் ஏற்பட்டது, அந்த ஸ்வரமானது இயற்கையினுடைய ஸ்வரம் எதை போல இருக்கணும், சங்கீத ஸ்வரத்துல எதை போல இருக்கணும், எதுக்கு எதுக்கு சம்பந்தம், இவ்வளவையும் சொல்லி நெற்று பண்ணினா தான் வேதம் பூர்த்தி ஆச்சுன்னு அர்த்தம். அவ்வளவு ஜாக்கிரதையா வச்சுட்டு இருந்தது என்னோ 200 வருஷம் என்னோ கைதிட்டு நான் பாட்டுக்கு தேவடைக்கு சொல்லி டைம் தீர்மானம் பண்றேன், நான் நேரம் பார்த்த மாதிரி வேதத்தை பண்ணினவனை பார்த்த மாதிரின்னு சொல்றால அது ரொம்ப அசட்டுத்தனம்னு தோன்றது. எப்ப ஏற்பட்டுறோ நமக்கு தெரியாது. அதுல இருந்து நம்ம புத்தகத்தில் எழுதி இருக்கிறதெல்லாம் சிருஷ்டி காலத்திலேயே ஏற்பட்டுற உலகத்தில் முடியாத மலை காடு மண்ணு கல்லு காத்து இதெல்லாம் உண்டான மாதிரி இதுக்கெல்லாம் மூலமா சப்தம்ங்கிறது ஒன்று இருக்கு, அதுதான் வேத சப்தம், அதுதான் முதல்ல ஆவிர்வவிச்சது. அப்ப ஏற்பட்ட மகான்களுடைய ஹிரதயத்தில் பகவான் ஆவிர்வியா பண்ணினார், அதுலேருந்து லோகம் முழுக்க விருத்தியாச்சு. இன்னொரு நம்ம புத்தகத்தில் அது தமிழ் எழுதினாலும் சரி, மகாராஷ்டிரம் எழுதினாலும் சரி, தெலுங்கு எழுதினாலும் சரி, சமஸ்கிருதம் எழுதினாலும் சரி, எல்லாரும் இதையே தான் சொல்லியிருக்கா, ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்கா நம்ம புத்தகத்தில். பாக்கி நமக்கு விபரீதமான மதமாக இருந்தால் கூட இது எப்போ ஏற்பட்டதுன்னு தெரியாது எங்களுக்கு அவ்வளோ சொல்கிறான். அனாதி என்ன ஆதி தெரியலேன்னு அர்த்தம் சொல்கிறா பௌத்தாலாக இருந்துட்டு, அவனுக்கும் தெரியலேன்னு தான் சொல்கிறா அத்தனை போனாலும். அதனால இவன் இந்த மாதிரி காலம் கடனம் பண்ணுறது நஷ்டஜாதக கடனம் பண்ணுறது சரியா இல்லைன்னு தோணித்து, அது இதனால இன்னும் கொஞ்சம் தோணித்து. இவன் இந்த சாமானியம் நித்தியம் வந்து பேசி பேசி கோணாமனா பேசி நம்ம பால்யத்தில் இருக்கிற பேச்சுக்கும் இப்போ இருக்கிற பேச்சுக்கே நிறைய போச்சு. இப்போ பேப்பர்லயே நம்ம 50 வருஷத்துக்கு முந்தைய எழுதின பேப்பர் வேற, இப்போ எழுதுகிற பேப்பர் வேற, பேப்பர் பாஷையே மாறி போச்சு இப்போ, தமிழ் சரி இங்கிலீஷ்லையும் சரி. அந்த மாதிரி இவ்வளவு சீக்கிரத்தில் தேவையான சாமானியம் அங்கேயோ உள்ள பூட்டி வச்சு ரொம்ப ஜாக்கிரதையா அதுக்கு பரிசுத்தமாக எடுத்து உபயோகப்படுத்தி அதனுடைய க்ஷேமத்துக்காக அதை ஒவ்வொரு அக்ஷரத்தையும் ஒவ்வொரு ஸ்வரத்தையும் ஒரு சப்தத்தையும் கூட இவ்வளவு கணக்கு பண்ணி நிறுத்து அப்படி வச்சு அந்த நிறுவனையில் எங்கேயானு தேஞ்சு போச்சான்னு பார்த்து பயந்துண்டு அதனால தேயாமல் இருக்கிறதுக்காக அவ்வளவு ஜாக்கிரதையா பண்ணதுக்கு கால வரையே சொல்லப்படாது. இவன் இதை வச்சுட்டு காலம் கைதிட்டம் போடுறதே தப்பு அப்படின்னு எனக்கு தோன்றது. அதனால இந்த ரெண்டு சிறு பையன்கள் அந்த வர்ணக்கிரமத்தை ஒரு வேதத்தினுடைய வர்ணக்கிரமத்தை சொல்லணும்னுட்டு
அவள் எல்லாம் வரவிச்சிருந்துள்ள ஒரு பரீட்சைக்காக வரவிச்சிருக்கார். அவ சொல்றன்னு சொன்னா அவள் எல்லாம் இந்து சொல்றது என்ன புரிய போறதா இருக்கு என்னது கேட்டு அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல சொல்லணும் அப்படின்னா அவர் சரியா என்ன சொல்ல போறாங்க உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தானே அவள் சொல்றது புரிய போறது. அதுக்காகத்தான் இந்த பூர்வாங்கமா இந்த கதையை சொல்றதுக்கு நான் உபன்யாசத்துக்காக ஆரம்பிக்கல, அந்த பையன் சொல்றதுக்காக ஆரம்பிச்சேன். சொல்லுங்கப்பா நமஸ்தேங்கிறது சொல்லுங்க. நான் நமஸ்தே அது சொல்லுங்க. நமஸ்தேன்னா எல்லாருக்கும் நம்ம சதஸுக்கு நமஸ்காரம் பண்றது, நம்ம சதஸ்ன்னு சொல்றது இல்லையோ சதஸ்னா எல்லாருக்கும் நமஸ்கார பண்றது. அந்த மாதிரி நமஸ்தேங்கிறதுக்கு நமஸ்தேன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும்னா நமஸ்தே நமஸ்காரம் பண்றேன் உனக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நமஸ்தேங்கிறது நமஸ்தே நாள் இருக்கிற மாதிரி இருக்கு. அதுல எத்தனை எழுத்துருக்கோ எத்தனை பதம் இருக்கு எல்லாத்தையும் சொல்லுங்க. முதல்ல சித்த வர்ணக்கிரமம், அப்புறம் சுர வர்ணக்கிரமம், அப்புறம் மாத்திரா வர்ணக்கிரமம் அப்படின்னு அர்த்தம். ஒரு உயிர் எழுத்து வந்ததுன்னா அந்த உயிர் எழுத்து முன் இருக்க முடியான மெய்யெழுத்துக்கு அவயவமா அல்லது பின்னால் இருக்க முடியான மெய்யெழுத்துக்கு அவயவமா அப்படின்னு சொல்றதுக்காக எதுக்கு எந்த எந்த எழுத்து எந்த எழுத்துக்கு எது பிரதான எழுத்து எது அங்க அக்ஷரம் அப்படிங்கிறது தெரிவிக்கிறதுக்காக அங்க வர்ணக்கிரமம்னு வேறு எழுத்தாப்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பட்சிகளோ மிருகங்களோ இவைகளுடைய சுரம் எல்லாம் இதில் தானே சொல்றது. இந்த வர்ணசாரக்கிரமத்தான் வருது. கீழே சொன்னதெல்லாம் சேர்த்துண்டு அது எப்படியோ இதெல்லாம் சொல்றது. அப்புறம் அகாரத்துக்கு நான் ஆ நாங்கிறது அகாரத்துக்கு அதுலேயே தெய்வத்தஸ்தலம்னா ஹயம்னா குதிரை, ஹேஷான்னா குதிரையை கரைத்தல், அதனுடைய ருத்த அதனுடைய சப்தத்துக்கு துல்லிய சமானமான ஹேஷார்த்த துல்லிய தெய்வத்தஸ்வர தாங்கிற சரிகம பா தா தெய்வத்தஸ்வரத்துக்கு சமானமா இருக்க முடியாது. தெய்வத்தஸ்வர ஹேது பூத பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்யர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாளை தியானம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குருவே நமஹ. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ.
பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமகாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞபுருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞசம்பன்னாய நமஹ, யஜ்ஞசஹாயகாய நமஹ, யஜ்ஞபலதாய நமஹ, யஜ்ஞப்ரியாய நமஹ, உபமானரஹிதாய நமஹ, ஸ்ஃபடிக துளசீ ருத்ராட்ச ஹாரதாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷித்தாய நமஹ, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாஷயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ,
மிதாஹாராய நமஹ, மிருத்யு மோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாத சீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வைக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே
கோயில் குண்டையும் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அண்ணனடையாறு அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம் பெரிவாசரணம் பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவாசரணம்.